டிஎன் சர்க்கிள் சேனலுக்கு ஆதரவளிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருப்பது 45 ஆண்டுகளுக்கு பிறகு வரலாற்று படைத்த தென்பெண்ணை ஆற்றின் கிளையாறான துறிஞ்சல் ஆறு 4 நாளில் காணாமல் போனது. 4 நாட்களுக்கு முன்பு கரை வெள்ளம் புரண்டு ஓடிய துறிஞ்சல் ஆற்றின் தற்பொழுது நீரின் அளவு குறைந்து சிறு நீரோடை போன்று காட்சியளிக்கிறது. அதை நாம் பார்க்கிறோம். இதில் அதிசயம் என்னவென்றால், கோலனூர் பகுதியில் உள்ள துறிஞ்சல் ஆற்றின் ஆற்றுப்படுக்கையில் ஒரு பிள்ளையார் கோயில் வைத்துள்ளார்கள். அது அவ்வளவு பெரிய வெள்ளத்திலும் அடித்து செல்லாமல் தனியாக காட்சியளிக்கிறது. தற்பொழுது அதனை அனைவரும் பார்த்து செல்கின்றனர். இன்னொரு அதிசயம் என்னவென்றால், குப்பை கூளங்களை தன்னிடத்திலே வைத்துக்கொண்டு நன்னீரை கடல் நீரில் கலப்பது போன்று ஆற்றங்கரை ஓரங்களில் பிளாஸ்டிக் பொருட்கள் அனைத்தும் தக்க வைத்து நீரை மட்டும் வெளியே அனுப்பியுள்ளதா போல் காட்சியளிக்கிறது.